கிண்ணியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட டித்வா புயலினால் வீடுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காசோலை வழங்கும் நிகழ்வு பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. கிண்ணியா பிரதேச செயலாளர் MHM கனி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மேற்கண்டவாறு பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஆண்டு டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கான முதல்கட்ட நிதி பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன. 30 பயனாளிகள் இதில் பங்கு கொண்டு காசோலைகளை பெற்றுக் கொண்டனர். ஒவ்வொருவரும் தங்களது இழப்பீட்டிற்கேற்ப தொகையினை பெற்றுக் கொண்டனர். மொத்தமாக 75 லட்சம் நிதி வழங்கப்பட்டது. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைகள் இப்ப மிக நல்லமாக முன்னேற்று வருகின்றது. அந்த தாக்குதல் திட்டமிட்டது யாரே என்பது இப்ப வெளிப்பட்டு வருகின்றது. அதனால இப்ப நாமல் ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச பயந்து இருக்கின்றார்கள். சுரேஷ் சலே பத்தி விசாரணைகள் இப்ப முடிஞ்சது. அது பத்து CID மேஜிஸ்ட்ரேட்டுடைய ரிப்போர்ட் பண்ணிருக்கு. அந்த விசாரணைகள் இருந்து வெளிப்பட்டு வந்த விஷயங்கள் தான் இதுக்கு அரசியல் சம்பந்தம் இருக்கு. சில ஆக்கள், சில அரசியல்வாதிகள் அதிகாரத்தை கைப்பற்று நோக்கில் இந்த தாக்குதல் திட்டமிட்டது என்ன இப்ப வெளிப்பட்டு வந்திருக்கு. அதனால அதுல பின்ன இருக்க ஆக்கள் தான் இப்ப பயந்திருக்கு. போன காலத்துல எந்த இது அரசாங்கம் இது பத்த விசாரணைகள் சரியா செஞ்சில்ல. ஏனென்றா இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆக்கள், இது தெரிஞ்சிருந்த ஆக்கள் எல்லாம் 2 அரசியல் கட்சியிலும் இருக்கு.